தேசங்களிலே இயேசு ஜீவிக்கிறார் கிளை சபைகள் உண்டு. බොහෝ දේශවලදී ජේසුස් ජීවමානයි සාකා සභාවල් තිබෙනවා. அமெரிக்காவிலே கனெக்டிகட் என்கிற இடத்திலே உண்டு. ඇමරිකාවේදී කනෙක්ටිකා කියන පළාතේ තිබෙනවා. மிசசாகா கனடாவிலே டொரண்டோ அருகே மிசசாகாவிலே உண்டு. කැනඩා ටොරොන්ටෝ වල සාකා සභාවල් තිබෙනවා. பிரித்தானியாவிலே 5 கிளை சபைகள் உண்டு. බ්‍රිතාන්‍යයේදී සාකා සභාවල් 5ක් තිබෙනවා. இத்தாலியிலே உண்டு. ඉතාලියේ තිබෙනවා. சுவிட்சர்லாந்திலே உண்டு. ස්විට්සර්ලන්තයේ තිබෙනවා. துபாயிலே ஓமானிலே அபுதாபியிலே உண்டு. டுபாய் ஓமான் ඒ වගේම අබුදාබි වල තිබෙනවා. ஜோர்தானிலே கடந்த நாட்களிலே எங்களோடு இருந்த சகோதரன் குமார் இப்பொழுது அங்கே சபையை நடத்தி கொண்டிருக்கிறார். ஜோர்தானிலே எங்களுடைய கிளை சபையை நடத்துகிறார்கள். පසුගිය කාලවලදී අප සමග සේවය කළ වූ සහෝදරයා කුමාර් මේ දිනවලදී ජෝර්දාන් දේශයේදී දේව விவரிக்க முடியா பூரண அழகை வர்ணிக்க வார்த்தை இல்லை. ஆராய்ந்து முடியா அளவில்லா அன்பை புகழ்ந்தாலும் போதவில்லை. விவரிக்க முடியா பூரண அழகை